ஹாய் ஆல், சூப்பரான துளசி சாறு சளி இருமலுக்கெல்லாம் ஒரு சூப்பரான மருந்து பார்க்கலாம். அதுக்கு 1 கிளாஸ் தண்ணி, கொஞ்சம் வெல்லம், பனங்கல்கண்டு தூள், சுக்குத்தூள், மிளகுத்தூள். மிளகு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும், எல்லாம் ரொம்ப காரம் அடிக்கும். மல்லி விதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிறப்பயே நம்ம துளசி நல்லா கழுவி போட்டுக்கணும். போட்டு அது 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுனது அரை கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அதை வற்ற விட்டு இதை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். இது நைட்டு வச்சு காலையில் குடித்தா ரொம்ப நல்லது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.